இது வந்து 54 நெல்லுங்க, நம்ம வயல் தான். இன்னைக்கு காலையிலே செம மழை. கடலூர் மாவட்டம் பூரா இன்னைக்கு வெளுத்து வாங்கிடுச்சு. ஏகப்பட்ட நெல் எல்லாம் படுத்துருச்சு. இன்னைக்கு வரது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு வயலுக்கு. வரப்பில் ஒரு சாத்துக்குடி மரம் வச்சிருந்தேன். ஒட்டு கண் நம்மளே அதை வந்து பதியம் போட்டு உற்பத்தி பண்ண கண் இது. சரி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாமே வந்தேன். இதில் ஒரு அணில் ஒன்று இருந்திருக்கு, தெரியுதுங்களா? நெல்லு மணியை பூரா இதில் பிச்சுட்டு போய் வச்சிருக்கு. இதில் உணவு தானியத்தோட மதிப்பும் சேமிப்போடைய அருமையும் அதுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு பாருங்க. மனுஷன் நம்ம தான் பணம் காசு பொருள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம் இயற்கையை விட்டுட்டு.